தளபதி மேனியா தளபதி விஜய் நடிப்பில் அடுத்து மிக பிரமாண்டமாக வெளிவர காத்திருக்க படம் தான் மாஸ்டர். இந்த படத்தில் தளபதி கல்லூரி பேராசிரியராக வராரு. இதை பார்த்ததுக்காக தளபதி ரசிகர் மட்டும் இல்லாமல் பல சினிமா ரசிகர்கள் அவளை வெயிட் பண்ணிட்டு வராங்க. ஊரடங்கு முடிவடைந்த பிறகு மிக பிரமாண்டமாக மாஸ்டர் படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாஸ்டர் படத்தை ஓடிடியில் கொண்டு வரதுக்காக பல டீம் பரிந்துரையான படத்தை கொடுத்து முயற்சி செய்தது. இருந்தாலும் தளபதி மாஸ்டர் படம் தியேட்டர்லாம் ரிலீஸ் ஆகும் என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. அனைத்து பாடலுமே சூப்பர் ஹிட் ஆகிருக்கு. குறிப்பாக வாத்திகமிங் பாடல் பலரையும் ரீச் பண்ணி ஒரு பாடலாக இருக்குது. வாத்திகமிங் பாடலுக்கு மாஸ்டர் ஆடியன்ஸில் தளபதியே டான்ஸ் பண்ணி அசத்தி இருப்பார். இதை தொடர்ந்து பலரும் நடனம் ஆடி டிக்டாக் வீடியோ செஞ்சுருக்காங்க. டிக்டாக்ல பல மில்லியன் கணக்கான வியூஸை பெற்று சாதனை படைச்சிருக்குது. இந்நிலையில் தான்சேன் என்ற மாற்றுத்திறனாளி ஒருவர் ஊடகங்காலத்தில் 3 நாட்கள் பயிற்சி செய்து வாத்திகமிங் பாடலுக்கு வாசிச்சிருக்காரு. அவருடைய ஆசை என்னென்றால் தளபதி மற்றும் அனிருத் முன்னிலையில் சில நிமிடம் வாத்திகமிங் பாடலை வாசிக்க வேண்டும் என்றதுதான். இவர் காஞ்சனா படத்தில் சிறு வேடத்தில் நடிச்சிருக்காரு. இதை பார்த்த லாரன்ஸ் தளபதி மற்றும் அனிருத்தை ரிக்வஸ்ட் பண்ணி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இது பல ரசிகர்களும் ஷேர் பண்ணப்பட்டு தளபதி அடைஞ்சிருக்கு. இதை பார்த்த தளபதி தான்சேனா விரைவில் ஊரடங்கு முடிவடைஞ்ச பிறகு விரைவில் சந்திருப்பதாக வாக்களிச்சிருக்காரு. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தளபதி மற்றும் அனிருத்துக்கு தேங்க்ஸ் பண்ணி லாரன்ஸ் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஊரடங்கு முடிவடைந்த பிறகு தளபதி தான்சேனை சந்தித்து அவர் ஆசை நிறைவேற்றுவார் என்று எதிர்பார்க்கலாம். தட்ஸ் அ ஸ்மால் வீடியோ கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மேலும் பல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.